ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஒரு 10 டேஸ்க்கு வேற ஒரு லொக்கேஷன் போக போகிறோம். அதுக்கு அந்த வீடியோ தான் இது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டியூஸ்டே, அதாவது ஜூன் 9th நான் எடுத்த வீடியோ. பட் உங்களுக்கு இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ட்ராவல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோடைய ஜாப் ரிலேட்டடாக தான். ஸோ அங்கே ஒரு 10 டேஸ் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். என்னுடைய அடுத்த வர வீடியோ எல்லாமே அந்த லொக்கேஷனில் இருந்தால் போட போகிறேன். ஸோ நம்ம வீட்டிலிருந்து ட்ரெயின் ஸ்டேஷன் போய் அங்கேருந்து 4.5 hours ட்ராவல் டு சிந்தாவ். ஸோ ட்ரெயின் ஸ்டேஷன் போகிறதுக்கு ஒரு 40 minutes ஆகும். நம்ம அங்கே 20 minutes பிஃபோர் ட்ரெயின் ஸ்டேஷனில் இருக்கணும். ஸோ நாங்கள் 3 o'clock அப்படி வீட்டிலேருந்து கிளம்புறோம். 4:30க்கு அங்கே ட்ரெயின். ஸோ இப்போ போய்கிட்டு இருக்கோம். இந்த சிந்தாவ் அப்படின்ற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு நிறையா பிளேசஸ் இருக்குது அப்படின்னெல்லாம் என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு ஆல்ரெடி போயிருக்காங்க அங்கே. ஸோ பார்ப்போம். நான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் போகிறேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேற ஒரு இடத்துக்கு போகிறோம் இல்லையா? ஸோ அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்குது. அங்கே என்னெல்லாம் பிளேஸ்க்கு நான் போகிறேனோ அது கண்டிப்பாக நீங்களும் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் போயாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் மாதிரி செக்யூரிட்டி செக் இருக்கும். ஜஸ்ட்டு லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு நம்ம ஒரு செக்யூரிட்டி செக் அப்புறமா அதை எடுத்துகிட்டு மேலே போக வேண்டியது தான் கேட்டுக்கு. இவ்வளோ தான், இங்கே சிம்பிள் ப்ரொசீஜர் தான். நம்ம வந்துட்டு ஆல்ரெடி இங்கே இந்த ஸ்டேஷன் ஆல்ரெடி நிறையா வாட்டி வந்திருக்கிறதுனால எங்களுக்கு நாங்கள் எங்கே போய் நிற்கணுன்றது தெரியும். பட் ஃபஸ்ட் டைம் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் தேவைப்படும். ஸோ 1 hourக்கு முன்னாடி இந்த ஸ்டேஷனில் இருந்தோன்னா ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நாங்கள் ஒரு குயிக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிக்கலாம். உள்ளே கொண்டு வருவாங்க தான், பட் எல்லாமே கொஞ்சம் மீட்டு தான் இருக்கும். நம்ம அதை ரொம்ப ட்ரை பண்ண முடியாது. அதனால் வெளியே நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போயிடலான்னு வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய ட்ரெயின் 4:27க்கு, அதாவது 16:27 போட்டிருக்கு. G688ன்னு இதுதான் நம்மளுடைய ட்ரெயின். ஸோ நமக்கு முன்னாடி இருக்கிற ட்ரெயினுக்கு தான் இவங்களாம் வெயிட் பண்ணுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நமக்கு க்ரீன் சிக்னல் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய செக்இன் ஸ்டார்ட் ஆகும். நாம் ஃபாரினர் அப்படின்றதுனால மேனுவலில் போய் நிற்கணும். அப்போ தான் அவங்க நம்மளுடைய பாஸ்போர்ட் வாங்கி என்ட்ரு பண்ணி தருவாங்க. இந்த ஊர் மக்கள்னால் இந்த இடத்துல நிற்க வேண்டியதில்லை. அவங்க ஜஸ்ட் அந்த பாஸ் காமிச்சிட்டு உள்ளே போயிடலாம். நமக்கு பாஸ்போர்ட் வாங்கி நம்மளுடைய டீட்டெயில் என்ட்ரு பண்ணிவிட்டு கொடுப்பாங்க. இது வந்து ஹை ஸ்பீட் ட்ரெயின் தான். இந்த டேலே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 ட்ரெயின் இருந்தது. அது ஒரு 5.5 hours ஆகும் ட்ராவல். இது வந்து ஒரு 4.5 hours தான். இது உள்ளதுலேயே ஹை ஸ்பீடு ட்ரெயின் இது. நம்ம கோச் பார்த்திங்கன்னா கார் 2. ஸோ அந்த இடத்துல நாங்கள் கேட்டாச்சு அது எங்கே இருக்குன்னு. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஸோ அங்கே போய் நின்றுலாம். கீழே பார்த்தீங்கன்னா அவங்களே அதை ஒட்டியிருப்பாங்க. சீட் நம்பர் எதுலேருந்து எது வரைக்கும் இதில் இருக்குது அப்படின்றதெல்லாம் கீழேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுவுமே பிஸ்னஸ் கிளாஸ், எக்கனாமி அப்படின்னா அது கலர் வேரியேஷனும் இருக்கும். நம்ம வந்து எக்கனாமின்றனால ஒரு க்ரீன் கலர் நினைக்கிறேன். எஸ், க்ரீன் கலரில் போய் நிற்கணும். அந்த 2ன்னு போட்டிருக்கல அந்த இடத்துல நம்ம நின்றுட்டோன்னா ஷார்ப்பாக அங்கே வந்து நிற்கும் ட்ரெயின். ஸோ கேட் ஓப்பன் ஆன உடனேவே ஏறிடலாம். ஃபாரினில் கண்டிப்பாக ட்ரெயின்னா க்ளீனாக இருக்கும். நானும் இங்கே சைனாவில் வந்து தான் இப்போ ட்ரெயினே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். சூப்பராகவே இருந்ததுங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும்.
நீங்களே பாருங்களேன். ஸோ எங்களோட சீட் நம்பர் பார்த்திங்கன்னா 4A 4B. அது ஆக்சுவலி 2 சீட்டாக இல்லாமல் 3 சீட்டில் வந்துருச்சு. ஸோ எங்களோட யாராவது உட்கார போகிறாங்க. ட்ரெயினோட மேக்ஸிமம் நான் ஸ்பீடு நோட் பண்ணேங்க. ஒரு 300 அபோவ் போகுது. லைக் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது 312 காமிச்சது. சரியான ஸ்பீடு. நமக்கு உள்ளேருந்து பார்க்கும்போது தெரியல. ஆனால் வெளியே நின்றுட்டு பார்த்தோன்னா சும்மா இந்த வீடியோஸ்லாம் வருமே புஷ்ன்னு அப்படி போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்களே, அதே மாதிரி தாங்க. உள்ளேருந்து பார்க்கும்போது எப்பயும் நம்ம ஊரில் எப்படி ட்ரெயின் போகுமோ அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ சைனாவில் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது பாருங்கள் 29 டிகிரி இருக்குது வெளியே. நாங்கள் காரில் வரும்போது டிரைவர் சொல்கிறாரு, இது சம்மர் கிடையாது, இந்த மந்த்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் நல்லாவே சம்மர் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியலங்க, ஏதோ தண்ணியெல்லாம் ட்ராப் ஆகிருக்கு. ஸோ கிளியராக வெளியே வியூ தெரியல, அதனால் ரொம்ப நேரம் எடுக்கலை. இப்போது ட்ராவல் பார்த்திங்கன்னா ஒரு 2 hours போயிடுச்சு. ஸோ நம்ம வாங்கிட்டு வந்ததெல்லாம் வீணடிக்கக்கூடாதுல்ல, அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ஸோ இது ஒரு கேக் வாங்கியிருந்தோம், அவகேடோ. இந்த டேஸ்ட் ஓகே தான், நல்லா இருந்தது. ஏன்னா பார்த்து தான் வாங்கினோம். இது வந்து செர்ரின்னு போட்டிருந்தது, கொஞ்சம் டவுட்டாக தான் வாங்கினோம். அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருந்தது, பட் நாட் பேட். கொஞ்சம் ட்ரை பண்ணி சாப்பிட்றலாம். நம்ம ஊரில் மாதிரி இங்கேயும் வெளியே வயல்வெளி, அதில் மக்கள் எல்லாம் அந்த டிராக்டர் அந்த மாதிரி வச்சு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வீடுங்கள்லாம் பார்த்திங்கனாலும் பக்கத்தில் அப்படியே சூப்பராக ஒரு ஸ்ட்ரீட் மாதிரிலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் போல், பார்க்க நல்லா தான் இருந்தது. இங்கே ட்ரெயினில் இருக்கிற ரெஸ்ட் ரூம் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. இன்னொரு 20 minutesல நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்துடுங்க. நம்ம இறங்கிட்டு அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், இருட்டாக தான் இருக்கும். ஸோ எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு டிரைவர் வந்துடுவாங்க. ஸோ கார் ட்ராவல் பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு 40 minutes ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு டின்னர் ஏதாவது முடிஞ்சால் வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியது தான். ஸோ நாங்கள் போகிறது ஒரு ஹவுஸ் தான், ஆஃபீஸ்லேயே ரெண்ட் எடுத்து வச்சுருக்காங்க. கெஸ்ட் வந்தால் அங்கே ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி. ஸோ நாம் இப்போது ஒரு 10 daysக்கு அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய், தேங்க்யூ.